வெல்கம் பேட் மாஸ்டர் கேமிங் சேனல். நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம், நானி கேம்ஸ் பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாஸ்க் பீஸ்லாம் நம்ம ட்ரை பண்ணி வச்சுக்கணும். நம்ம பேராஷூட் எஸ்கேப் எப்படி பண்ணணுன்னு இதில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாஸ்க் பீஸு அடா இன்னும் நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஓ திறந்து தான் இருக்குது. என்ன பண்ணோம் சீரம் இது அடுத்த வண்டி இருக்கு. இப்போ நம்ம மாஸ்க் பீஸ் தேட போகிறோம். ஓடுற இது ஒழுங்காக இருக்கா? அது போல இருக்கு. பார்த்துச்சு நம்ம தப்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஓடு வந்துச்சுன்னா அது பார்த்துடணும். மேலே போகலாம். நம்ம இதில் லெவல்னா மாஸ்க் பீஸ் என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியல. நான் மாஸ்க் பீஸ் என்ன இருக்கும்? நம்ம இப்போ எப்படிக்கா போகலாம்? நாடகத்தை இன்னும் பாருங்க வீடியோஸில் பாடி பயங்கரமாக அடிக்குது. நான் பார்க்கல, நான் அவசரப்பட்டு போயிட்டேனா. சரி நம்ம டேட்ல இன்னைக்கு பார்க்கலாம். ஓப்பனே ஆக மாட்டுக்கு, என்னாச்சு? எனக்கு தெரிஞ்சு இந்த லெவலை முடிக்கணும். வரவே மாட்டுக்கு. காய்ஸ் இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். இது முடிஞ்சோடனே நம்ம தொலைந்துடும். இப்போ நம்ம வெறுத்தனமாக நடப்புகிறோம். இந்த நேம்ஸ் இப்போ லாக் நம்ம திறந்துட்டோம். இப்போ எப்படி இருக்க போகுது இந்த லாக்? இது உள்ள கீ இருக்குன்னு நினைக்கிறேன். அது மேலே போய் அடிக்கணும். பயமாக இருக்காது வந்துடும்னே. சரி
நம்ம இந்த வீடியோஸை மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடடா ஏதோ சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். அவங்க ஒரு லைக் போட்டுருங்க காய்ஸ். இப்போ எப்படி நம்ம இந்த டோரை திறந்துட்டு போகலாமா? இதுக்கு பஞ்ச் ஆஃப் கீ வேணும். அந்த முன்னாடி இருக்கிற ஒரு டோர் இதோ இந்த இது திறக்க ஒரு பஞ்ச் ஆஃப் கீ வேணும். அது கீழே போனதுக்கு சரி நம்ம அதுவும் நிற்கிற மாதிரியே இருக்குது, ஆனால் காணோம். அதோட போகலாமா வேணாமா? அதுக்கு மேலே போகணுமே. மேலே போய் கீழே போட்டால் அது வந்துடும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த லெவலை முடிச்சே ஆகணும். சரி நம்ம அமைதியாக போகலாம். வந்துடுச்சு. ஐயோ ஜானி அல்லா வருது ஜானி ஓடா. இந்த டோரை நம்ம திறந்துடலாம். வரணும் இந்த நானி. நம்ம அப்படியே குதிச்சிடலாம். அப்படியே நம்ம தப்பிச்சிருவோம். இது நானி பயமாக தான் இருக்கு. அது வரதுக்குள்ளேயே வாடா நானி. வந்துரு. நானி வந்துடும் போல இருக்கு. கீழே பத்திரமா போகணும். இது இங்கே வந்தால் தான் நம்ம ஈஸியாக இங்கே குதிச்சுட்டு ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். அதனால் சொல்கிறேன். வா நானி. நான் பார்த்துச்சு நானி. ஓடு செம. உங்களோட தப்பிச்சிட்டோம். போடு. ஈஸியாக நம்ம இந்த லெவலில் முடிச்சிட்டோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட இதுவே எத்தனை மாட்டி சொல்லியிருக்கேன். சரி பாய் காய்ஸ். அடுத்தபடி நம்ம பேராஷூட் எஸ்கேப் பண்ணலான்னு நினச்சேன். அதனால் நான் அடுத்த வீடியோஸில் பண்ணுறேன். பாய்